பங்குனி உத்திர பெருவிழாவை முன்னிட்டு சென்னை மயிலாப்பூரில் 63 நாயன்மார்கள் வீதி உலா நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. மயிலாப்பூரில் கபாலீஸ்வரர் கோவில் பங்குனி உத்திர பெருவிழா கடந்த 16ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. வெள்ளிக்கிழமை தேரோட்டம் நடைபெற்ற நிலையில் சனிக்கிழமை 63 நாயன்மார்கள் வீதி உலா நடைபெற்றன. பல்லக்குகளில் எழுந்தருளிய நாயன்மார்கள் 4 மாட வீதிகள் வழியாக உலா வந்ததை அங்கு கூடியிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கண்டு தரிசித்தனர். 63 நாயன்மார்கள் உலா வருகையை முன்னிட்டு மயிலாப்பூர் பகுதியில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. இந்த திருவிழா பார்க்கறதுக்கோசரம் வந்திருக்கேன் குடும்பத்தோட. ரொம்ப மனசு நிம்மதியாக இருக்குது. இன்றைக்கி 63 விசேஷம் நடந்துட்டுருக்கு. இந்த பார்க்கறதுக்கு காண 1000 கண்ணு வேணும். சுற்றி இருக்க எல்லா கோயிலிருந்து கோழிவில்லியம்மன் கோயில் எல்லா சாமியும் இங்கே வந்து கபாலியை பார்க்காம போவே மாட்டாங்க. 63 நாயன்மார்களையும் நம்ம வந்து கபாலீஸ்வரர் கோயிலேருந்து வெளியில் வருவாங்க நம்மளுக்கு தரிசனம் கொடுக்கறதுக்காக. சென்னையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கிராண்டான ஃபங்க்ஷன். வெளி ஸ்டேட்டு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பாதுகாப்பு நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஒன்றும் அசம்பாவிதம் இது வரைக்கும் ஒன்றும் இல்லை. நடக்காத அளவுக்கு ஹைலி செக்யூர்டு. இது நம்ம கபாலீஸ்வரர் கற்பகாம்பாளுடைய பங்குனி உத்திர திருவிழா வந்து ஒவ்வொரு வருடமும் கிட்டத்தட்ட 10 நாட்கள் வந்து வெறும் விமர்சையாக நடந்துட்டு வரும். நம்ம அறநிலையத்துறையும் காவல்துறையும் மிக சிறப்பாக வந்து பாதுகாப்பு கொடுத்து நல்ல முறையில் இதுக்கு ஏற்பாடு செஞ்சு வச்சுட்டு இருக்காங்க. உங்கள் ராஜ் நியூஸ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினந்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.